இந்த அழகான உலகத்துல பிறந்ததுக்கு யாருக்கு நான் நன்றி சொல்றது? என்னை படைச்ச அந்த கடவுளுக்கா, இல்ல எனக்கு பிடிச்ச என் அம்மாவுக்கா, அல்லது என் அப்பாவுக்கா, இல்ல என்னை சுமந்த அந்த முட்டைக்கா? பறந்து விரிஞ்சு இந்த பெரிய உலகத்துல தான் நான் பிறந்தேன். பூக்களும் இலைகளும் புழுக்களும் அழகழகான பட்டாம்பூச்சிகளும் இருக்கிற அழகான பெரிய உலகம் இயற்கை என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. அம்மா, நான் முதல்ல படிச்ச வார்த்தை அம்மா. கொத்தி சாப்பிட சொல்லி கொடுத்தது என் அம்மா. தத்தி தத்தி நடக்க சொல்லி கொடுத்ததும் அம்மா. என் அம்மாவோட கதைய கேட்கணுமா உங்களுக்கு? நான் பிறந்த கதை. அம்மாவோட ஊருக்கு ஒரு நாள் அப்பா வந்தாரு. அழகாவும் வீரமாவும் இருந்தாரு அப்பா. ஒரு வெக்கத்தோட தான் அம்மா அப்பாவை பத்தி பேசுவாங்க. எந்த பொண்ணு பார்த்தாலும் பிடிச்சு போகிற அழகு. அப்பா வேற எந்த பொண்ணுக்கும் விட்டு கொடுக்காம தனக்கு மட்டும் சொந்தமாக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டாங்க. கோவக்காரரான அப்பாவுக்கு அம்மாவை கொத்தி கொத்தி விளையாடுறது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல இருந்து கொஞ்ச நாள்லயே அம்மா அப்பாவை சொந்தமாக்கிட்டாங்க. பூமுட்டுகள் விரியிற நேரத்துல அப்பா என்ன அம்மாக்கு கொடுத்தாரு. விளையாட்டு பொண்ணா இருந்த என் அம்மா அம்மாவாக போற நாட்கள். வசந்த காலத்துல பூக்கிற பூக்களோட இந்த அழகான உலகத்துக்கு நானும் வந்தேன். எவ்வளோ பெரிய உலகம். அதுக்கப்புறம் சந்தோஷத்தோட நாட்கள். இப்போ ஒரு நாள் என் அப்பா கூட வேற ஒரு பொண்ணை வீட்டுல இருந்து வரதை பார்த்து என் அம்மா துடிச்சு போயிட்டாங்க. ஹோ, அந்த அதிர்ச்சி என்னை இப்பவும் காயப்படுத்துது. எந்த ஒரு பொண்ணும் திகச்சு போகிற ஒரு விஷயம். எல்லா நாளும் அப்பாவை தேடி அம்மா அழிஞ்சிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு கூட போன என் அப்பாவை அந்தி சாயற நேரத்துல கண்ணீரோட என் அம்மா கண்டுபிடிச்சாங்க. ஆனா அப்பாவோ அம்மாவை தெரிஞ்ச மாதிரி கூட காட்டிக்கல. என் வாழ்க்கைய கெடுத்துறாதீங்கன்னு என் அம்மா அழுது கெஞ்சியும் அந்த பொண்ணு அத காதலே வாங்கல. உயரமான மதில் மேல பறந்து ஏறின என் அம்மாவை பார்த்ததும் எனக்காக சாப்பாடு கொண்டு வர போறாங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நிரந்தரமான ஆழத்துக்கு அம்மா பறந்துட்டாங்க. பயம் புடுத்துற இந்த உலகம், எனக்கு மேல வட்டமிட்டு பறக்கிற பருந்து, காலுக்கடியில குட்டி விரல்களை கடிச்சு பிக்கிற எறும்புகள், தெய்வமே இதிலிருந்து ஒரு வாழ்க்கை நீ யாருக்கும் கொடுக்காதே.